சாயி ராமாயணம் அத்தியாயம் 22 மரண விபத்துக்களை விளக்கி அருள் செய்த படலம். இப்பிரபஞ்சமே இறைவனால் நிர்வகிக்கப்படுகிறது. இறைவனுடைய ஆணையிலிருந்து சுதந்திரம் பெற்றவர் எவருமே இல்லை. இது பாபாவின் அனுபவ ஞானம். ஆனால் நம்மையோ இழிவான அகங்காரம் விடுவதாக இல்லை. குளத்தில் விழுந்துவிட்ட தேள் வெளிவருவதற்கு உருண்டு புரண்டு முயற்சி செய்தும் பயனில்லாமல் மூழ்கி போகிறது. இதை பார்த்த ஒருவர், நீ மற்றவர்களை சித்திரவதை செய்கிறாயே, அதுபோல்தான் இது என்று சொல்லி கைதட்டி மகிழ்கிறார். கைதட்டல் சத்தத்தை கேட்ட ஒருவர் குளத்திற்கு ஓடி வந்து பல தடவை மூழ்கியும் மிதந்தும் போராடி கொண்டிருந்த தேளை பார்க்கிறார். கருணையால் உந்தப்படுகிறார். தேளின் அருகில் சென்று கட்டை விரலால் ஆள்காட்டி விரலாலும் கெட்டியாக பிடித்து தூக்குகிறார். தேள் தன்னுடைய சுபாவத்தின்படி அவரை எதிர்த்து சுண்டு விரலை கொட்டுகிறது. நம்முடைய ஞானமெல்லாம் எதற்கு உபயோகம்? நாம் முழுக்க ஒரு மகா சக்தியின் ஆதிக்கத்தில் வாழ்கிறோம். புத்தியை கொடுப்பவன் நாராயணன். அவனுடைய சித்தம் அவ்வாறே எல்லாம் நடக்கும். பல பேர்களுக்கு பலவிதமான அனுபவங்கள். நானும் என்னுடைய அனுபவத்தை இங்கு விவரிக்கிறேன். சாயியின் திருவாய்மொழிக்கு மரியாதை அளித்து பூரணமாக நம்ப வேண்டும். ஏனெனில் அம்மாதிரியான உறுதியான விசுவாசத்தினால்தான் அவருடைய வைபவத்தை அனுபவிக்க முடியும். காகா சாஹேப் தீட்சிதர் தினமும் பகலில் ஏகநாத பாகவதத்தையும் இரவில் பாவார்த்த ராமாயணத்தையும் வாசித்து வந்தார். அவர் இறைவனுக்கு மலர்கள் சமர்ப்பணம் செய்வதை மறந்திருக்கலாம், நீராடுவதற்கு மறந்திருக்கலாம், எத்தனையோ நியம நிஷ்டைகளையும் மறந்து போயிருக்கலாம். இவ்விரண்டு புராண நூல்களை பாராயணம் செய்யும் நேரத்தை அவர் என்றுமே மறந்ததில்லை. இரண்டுமே ஏகநாதர் அருளிய நூல்கள், ஆன்மீகத்தின் சாரம். இந்த பாராயணம் தீட்சிதருக்கு பாபா செய்த அனுக்கிரகம். ஆத்மயானம், வைராக்கியம், வையத்துள் வாழ்வாங்கு வாழும் முறைகள், இவை மூன்றும் இவ்விரண்டு நூல்களிலும் திவ்ய முக்குண ஜோதியாக பிரகாசிக்கின்றன. எந்த பாக்கியவானுடைய உதடுகளுக்கு இந்த தேவாமிர்தத்தை ஒத்த ஆத்ம போதனை வருகிறதோ அவர் 3 விதமான தாபங்களையும் உடனே கடந்து விடுவார். மோட்சம் அவர் பாதங்களை நாடும். தீட்சிதர் பாராயணம் செய்யும் போது யாராவது கேட்க வேண்டும், சாயினுடைய கிருபையினால் தான் எனக்கு பாகவதத்தை கேட்கும் நல்வாய்ப்பு கிடைத்தது. அது எனக்கு சாயி செய்த பெரிய உபகாரம். நான் பகலிலும் இரவிலும் இப்புனிதமான கதைகளை கேட்க போனேன். நான் சென்ற சமயம் அதிர்ஷ்டவசமாக ஒரு தொடர் ஆரம்பமாகியது. கேட்டு தூய்மை அடைந்தேன். ஒரு நாள் இரவு அந்த பரம பவித்திரமான கதையை கேட்டு கொண்டிருந்த போது சிறியதானாலும் விசித்திரமான சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது. கதை கேட்பார்களே, இக்கதையை கேளுங்கள். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.